ஹாய் வியூவர்ஸ். யூடியூப்ல ஒரு புதிய அப்டேட் வந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மே 1ஆம் தேதியில இருந்து இந்த விஷயங்கள்லாம் செஞ்சீங்கன்னா, யூடியூப் வந்து தானா நடவடிக்கை எடுக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதுல முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, கம்யூனிட்டி கைட்லைன்ஸ். அதாவது 18 இயர்ஸ் மேல இருக்கக்கூடியவங்க பார்க்கக்கூடிய வீடியோஸை நீங்க அப்லோட் பண்ணீங்கன்னா, அந்த ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன்ல 18+ நீங்க கண்டிப்பா போட்டு ஆகணும். ஏன்னா, முன்னாடி கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் படி என்னன்னா, நீங்க அப்படி போட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து வார்னிங் வந்துட்டு இருக்கும். இது எப்படின்னா வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து நீங்க அதை போடலாம்னா கூட யூடியூபே வந்து அந்த வீடியோ வந்து ஸ்டாப் பண்ணிடும். அது வந்து உங்களுக்கு கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் வர இப்போ வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால வந்து இனிமேல் ரொம்ப கவனமா வந்து சூஸ் பண்ணுங்க. அதுல வந்து நீங்க சம்டைம்ஸ் வந்து நீங்க சொன்னபடி அந்த ரூல்ஸை நீங்க ஃபாலோ பண்ணியிருந்தா கூட இஃப் இன் கேஸ் யூடியூப் திங்ஸ் தட் தீஸ் வீடியோஸ் ஆர் நாட் சூட்டபிள் ஃபார் வியூவர்ஸ் அண்டர் 18 இயர்ஸ் ஆஃப் ஏஜ், கண்டிப்பா வந்து அவங்க வந்து அதை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஸோ இதை பார்த்து கவனமா நீங்க இனிமேல் அப்லோட் பண்ணுங்க. தேங்க்ஸ்.